குஞ்சுகளே, வாங்கோ இங்கே, பாட்டி கதை சொல்கிறேன். அங்கே மரத்து ಮೇಲೆ 2 ಕೋತಿ ನಿಂತ್ಕೋ. ಹಂಗೆ ಕೀಂಡಿಲಿ ஒரு வாய்ப்பையும் நின்று அந்த வாய்ப்பையும் தின்னதுக்கிட்டு 2 கோத்திಗಳು கீண்டிக்கு வந்துட்டு நான் தின்னுட்டு வாய்ப்பையை ஓடுத்துக்கின்கோ. அப்போது ஒரு வாய்ப்பு இருக்குது தார் தின்னது அன்ட்டு யோசனை பண்ணி கலாட்டா பண்ணிக்கின்னு இருந்துக்கோ ரெண்டுகளோ. நான் தின்றேன்ட்டு. அப்போ அங்கே நரி வந்துட்டு எதுக்கு நீங்கள் 2 பேரும் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கோன்னு கேட்டு. அப்போ கூத்தி சொல்லிட்டு இங்கே ஒரே ஒரு வாய்ப்பையும் இருக்குது, நாங்கள் 2 பேரும் தின்னும், எங்கள் 2 பேருக்கும் இஷ்டம் இந்த வாய்ப்பையும் சொல்லிட்டு. அப்போது நரி கொண்டாங்க அந்த வாய்ப்பையுமே நான் அடுத்தது கட் பண்ணி கொடுக்குறேன் 2 பேருக்கும்ட்டு. அப்புறம் சரின்ட்டு கோத்தி கொடுத்தேன்னா நரி அறுத்து கட் பண்ணுற பதில் 1 பெரிஷ் கட் பண்ணிவிடுத்து, நான் சின்னது கட் பண்ணிவிடுத்து. வெள்கையில் பெரிஷ் வச்சுக்கினேந்து, வடக்கையில் சின்னது வச்சுக்கினேந்து. அப்போது கூத்திக்கு காமிச்சது, பாரு இது ரொம்ப பெருசாக இருக்குது இந்த வெள்கை இது வாய்ப்பையும், அதுக்கே நான் கொஞ்சம் கட் பண்ணுறேன். அப்புறம் ரெண்டும் சமனாக இருக்குது, அப்புறம் 2 பேருக்கும் சமனாக கொடுக்குறேன் சொல்லிட்டு அத்தை கட் பண்ணிದ ತಕ್ಷಣ வெள்கை இது சின்னதை இப்படிது, உடக்கை இது பெருசு இப்படிது. அப்போது இது என்னப்பா பண்ணது, இதுகளுக்கு இப்படியே கொடுக்குமா, இதுக்கு 2களும் சண்டை இட்டுக்கிட்டு இருக்குதுக்கோன்ட்டு அனுக்கினுட்டு இருன்ட்டு வடக்கை இது கொஞ்சம் கம்மி பண்ணது. அது என்ன பண்ணுதுன்னா அந்த ಜಾಸ್ತಿ இருக்குதெல்லாம் நரி தின்னுடுது. நரி தின்னுட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு வருது. அப்படியே பண்ணிக்கின்னு 2 கைದು ಕೊನೆಗೆ ಅದೇ ತಿನ್ನುವುದು. ನರಿಯೇ ತಿನ್ನಿದ ತಕ್ಷಣ ಎಲ್ಲ ಖಾಲಿ ಬಿಡೋದು. அப்புறம் நிறைய ಅದನ್ನ உளுக்கு போயிடுது. அப்போது கூத்திக்கு பார்க்கறதுக்கோ இதுகளுக்கு இன்னும் வாய்ப்பையும் கொடுக்கல. அப்போ அதுகளுக்கு ಬೇಜಾರಾಗಿ போச்சு. குஞ்சுகளே, நீங்களே சொல்லுங்கோ, தார் இதில் புத்திவந்தே.